ஓசூரில் கனமழை காரணமாக மரம் வேரோடு பெயர்ந்து வீட்டின் மீது விழுந்திருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கோடை மழை பெய்து வருகிறது. சில மாவட்டங்களில் மிதமான மழையும், ஒரு சில மாவட்டங்களில் இடிமின்னலுடன் பலத்த மழையும் பெய்து வருகிறது. இந்நிலையில் ஓசூரிலிருந்து தேன்கனிக்கோட்டை செல்லும் சாலையில் ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் பெரிய மரம் ஒன்று வேரோடு சாய்ந்து அருகே இருக்கும் வீட்டின் மீது விழுந்திருக்கிறது. எனினும் நல்வாய்ப்பாக வீட்டில் இருந்தவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. மரக்கிளைகளை வெட்டி அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.